ஐயோ வீடியோ ஆரம்பிச்சு அச்சோ கைஸ். அதாவது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு ஆசை. அதாவது ஒரு பஸ் வாங்கி சொந்தமாக அதை நான் ஓட்டணுன்ட்டு அந்த ஐடியாவை போய் எங்கள் அம்மாட்ட போய் அப்படின்னு சொன்ன பாருங்க போட்டு அடி அடிக்கிறாங்க. ஏன்டா ஒரு வண்டி வாங்க வைக்கல பஸ் வாங்க போறியா அப்படின்ட்டு போட்டு அடி அடிச்சு விட்டாங்க மக்களே. அப்புறம் திடீர்னு ஒரு போஸ்ட்மேன் டெலிவரி மேன் வந்து தம்பி இதில் சைன் போடுங்க அப்படின்னாங்க. எதுக்கு சைனு அப்படின்ட்டு நானும் தெரிஞ்ச சைனை போட்டு கிறுக்கி தள்ளிவிட்டேன். பார்த்தா ஒரு பெரிய பாக்ஸ் கொடுக்குறாரு. சைன் போட்டோன்னே அழகா பரவாயில்லையே ஓகே ரைட்டு அப்படின்ட்டு சரி பிரிக்கலாம் அப்படின்ட்டு அந்த பெரிய பொட்டியை பிரிச்சான் பார்த்திங்கோங்க. ஆஹா நான் உண்மையாக வாங்க முடியாத அந்த பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா பொம்மை பஸ்ஸாக யாரோ அமுச்சு விட்டுக்கிறாங்க மக்களே. பார்க்கவே பயங்கரமாக பிரம்மாண்டமாக இருக்குது ஒரிஜினல் பஸ் மாதிரியே. அடடா நெஞ்சே வெடிஞ்சிரு போல. அப்புறம் யோசிச்சு பார்த்தா தான் தெரியுது இது பக்கத்து வீட்டு பையன் ஆர்டர் பண்ண பஸ்ஸுன்ட்டு. சரி ஓகே ரைட்டு இது நம்ம பிரித்து விளாண்டுட்டு அப்புறமேட்டு அந்த பையன்ட்ட கொடுத்துடலாம். சரி ஓகே. அதாவது இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு ஒரு ரிமோட் கண்ட்ரோல் ஸ்டேரிங் கொடுத்துக்கிறானுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்னு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்படி திருப்பினாலே போதுமா இது இந்த பஸ்ஸு வந்து திரும்பிடுமா. சரி ஓகே ரைட்டு. இப்போ இந்த பஸ்ஸை பிரித்து பார்த்து இதுக்குள்ளே எப்படி இருக்குது என்ன நான் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இந்த பஸ் ஆக்சுவலாக பார்க்குள்ள பார்த்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சும்மா சொயின்னு பறக்கும் போல் லைட்லாம் எரியும் போல் என்னன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா செல்லு போடணும். இருங்க அந்த செல்லாம் பொறுக்கிறேன். ஸோ இந்த செல்லு ஆக்சுவலாக அவங்க கொடுக்கல நானே தான் வாங்கினேன். இந்த சார்ஜரும் இந்த செல்லு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்தானுங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் சார்ஜ் போட்டு அப்புறமேட்டு இப்போ நம்ம ஓட்டிக்கலாம் வாங்க. ஸோ 2 மணி நேரம் ஆல்ரெடி நான் சார்ஜ் போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பஸ்ஸு ஓடுமா என்னன்னே தெரியல. நான் ஃபஸ்ட் டைம் அந்த பஸ்ஸு வந்து என் சின்ன வயசில் எவ்வளோ கனவு தெரியுமா கைஸ். இந்த பஸ் வாங்கணுன்ட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த பஸ் வாங்கணும்னு கனவு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே ரைட். அதாவது இப்படி நீங்கள் திருப்பினீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டயர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திரும்பும். ஸோ அதுக்கு தான் இந்த இது கொடுத்துக்கிறான். நிறைய பேருக்கு இது தெரியாது என்னன்ட்டு அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஆன் பண்ணியாச்சு. என்னடா ஒன்றும் ஆகலை. சரி நான் கூட பஸ் ஆன் பண்ணோன்னே பாம்புன்னு ஏதோ லைட் எரியுன்னு நினச்சேன். ஒன்றும் ஆகலை. சரி ஓகே ரைட்டு. இப்போ இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஆன் பண்ணி இந்த பஸ்ஸை வந்து நம்ம விட்டு பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஸ்டேரிங். அதாவது நம்ம சும்மா திருப்பினாலே போதுமா இந்த டயர் திரும்புமா. அங்கே பாருங்கள் திரும்புது அழகா. ஓகே ரைட்டு. இப்போ வந்து நம்ம இது வந்து விட்டு பார்த்துடலாம் ரோட்டில் எப்படி போகுது அப்படின்ட்டு எவ்வளோ ஸ்பீடாக போகுது. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இதை வச்சு நம்ம ஸ்டண்ட்லாம் பண்ண போகிறோம். ஸோ இந்த பஸ்ஸு தாங்குதா என்னன்னு பார்க்கலாம். இல்லை உடஞ்சி சுக்குநூறாக போதா அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகே ரைட்டு. ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பஸ்ஸை ஓட்ட ஆரம்பித்தோம். ஸோ ஓட்டக்குள்ளலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பஸ்ஸில் ஆறுனா அடிக்கலாம் சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த பஸ் இப்போ நான் எப்படி ஓட்டுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி போகிறதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் இருக்கிறதுக்கு பின்னாடி போகிறதுக்கு நடுவில் இருக்கிறது ஆறுன பட்டுன்னு ஓகேங்களா. அப்புறம் இப்படி திருப்பிங்கன்னா இப்படி போவோம் அப்படி திருப்பிங்கன்னா இப்படி போவோம். ஆனால் அது நீங்கள் கரெக்டாக உங்கள் கையை வச்சு திருப்பணும். என்னை மாதிரி திருப்பினீங்கன்னா கச்சாமுன்னான்னு போகுது. அப்புறமேட்டு இதில் ஆறுனு அடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. ஒரு மண்ணாங்கட்டியும் அடிக்கல மக்களே. ஆக மொத்தம் அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி யாரோ யூஸ் பண்ணிட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. அப்புறம் தான் எனக்கு தெரியுது இது ஒரு டுபாக்கூர் ரிப்பேர் ஆன பஸ்ஸை நம்மளுக்கு தலையில் கட்டி விட்டானுங்க. ஸோ நம்ம இது எப்படின்னு ரிட்டர்ன் தான் பண்ண போகிறோம். அதில் ஒரு மேட்டரும் கிடையாது. ஸோ இருந்தாலும் எதுக்கு வீடியோ எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இது வந்து பார்த்திங்கன்னா பப்புளில் வச்சுலாம் பயன்படுத்தினேன். நல்லா பயந்து ஓடி போயிடுச்சு பப்புல்லாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஸ்டண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த ஸ்டண்ட்டை பண்ணி இந்த பஸ்ஸை சுக்கூர் நூறாக உடச்சி தள்ள போகிற மக்களே. ஏன்னா எனக்கு ரிட்டர்ன் பண்ண பஸ்ஸை வந்து எனக்கு அமுச்சு விட்ருக்கானுங்க. அதுவும் உடஞ்சி போன பஸ்ஸு ஓகேங்களா. இப்போ நான் உடச்சி சுக்குநூறாக ஆக்கிறேன் பாருங்க இதை. ஓகே ரைட்டு. ஸோ என்ன போகுதுன்னு தெரியல. பஸ்ஸு அடிக்கிற ஸ்பீடு 150 போய் சும்மா சொருவ போகுது. எங்கே போய் சொருவ போகுதுன்னு தெரியல. அப்படின்ட்டு விட்டா பாதியிலே சொருவி பாவி அந்த பேடை கூட தாண்டல மக்களே. ஆக மொத்தம் இது வாங்கினேன் எதுக்கு தான் வாங்கினேன் அப்படின்னு தெரியல மக்களே. உடஞ்சி போன பஸ்ஸு வீணாக போன ஒரு பாக்ஸு. ஆக்சுவலாக அந்த பாக்ஸை பார்க்கலையே எனக்கு டவுட் இருந்துச்சு. ஏன்னா பிரித்து போன பாக்ஸ் தான் ஆக்சுவலாக எனக்கு கொடுத்துருந்தேன். அதனால தான் உங்களுக்கு நான் அன்பாக்சிங் கூட காமிக்க முடியல. என்ன ஒரு கொடுமையாக ஆச்சு பார்க்கல. ரொம்ப சேடாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய வீட்டுக்கு சப்ஸ்கிரைப் ஷேர்லாம் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.